ஹலோ காய்ஸ், எங்கே வந்திருக்கேன் பாருங்கள். எங்கேயும் இல்லை, மொட்டை மாடிக்கு தான் வந்திருக்கேன். இது எந்த ஊர் தெரியுங்களா? நல்லா பாருங்க, சுற்றி பாருங்க மக்களே. நம்ம வேலூர் தாங்க இது. என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க, சான்ஸே இல்லையா? என்ன மாதிரி நேச்சர். சம்மரில் லைட்டாக மழை பெஞ்சு அடங்கின பிறகு நம்ம ஸ்கை, அந்த மவுண்டெயின் க்ரீனரிஸு, இந்த பியூட்டிஃபுல்லான ஸ்கை ப்ளூ வித் க்ளவுட்ஸ், அந்த சன் செட்டிங் டைமு, வா வேறு லெவல் இருக்கியா. நம்ம சுற்றி இருக்கிற அழகை பார்க்குறது நம்ம நிறைய தடவை மறந்துடும். நம்ம சுற்றி இருக்கிற அழகை அடிக்கடிக்கு பாருங்கள். உங்கள் வீட்டு மொட்டை மாடிக்கு போங்க, சுற்றி பாருங்கள். வேலூர் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. இங்கே பாருங்கள், லாங்கில் தான் புது சிஎம்சி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இருக்க மவுண்டெயின்ஸ், சச் பியூட்டிஃபுல்.